हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। प्रभुपादा नावासिकरण। हरे कृष्ण माता जी। ओके, हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। நாம் இன்னைக்கு 6வது அத்தியாயத்திற்கு செல்கின்றோம். ஓகே, புருஷ சுக்தம் நிலை நாட்டப்பட்டது. அதாவது சூக்ஷ்மத்தை, உலகளாவிய அந்த சூக்ஷ்மத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள போறோம். தட் இஸ் த ஜெனரல் மீனிங் ஆஃப் தட் புருஷ சுக்தம். நம்ம இவ்வளவுமே பிசிக்கல் ஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம எப்படி, நமக்கு எப்படி ஸ்தூல உடல் இருக்கின்றதோ அது மாதிரி பகவானுடைய இந்த விராட் ரூபத்தில் எவ்வாறு இந்த சிருஷ்டி முதன்மை சிருஷ்டியும் இரண்டாம் சிருஷ்டியும் எவ்வாறு படைக்கப்படுகின்றது என்பதையெல்லாம் நாம 4th and 5th சாப்டர்ஸ்ல ரொம்ப நல்லாவே படித்தோம். இப்போ புருஷ சுக்தம் பற்றி வாசிக்க போகின்றோம். இந்த புருஷ சுக்தம் என்ன சொல்கின்றது, எதை பற்றி சொல்கின்றது என்பதை பற்றி, அதாவது சூக்ஷ்ம ரூபங்களை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். நம்ம கண்களுக்கே புலப்படாத அந்த சூக்ஷ்ம ரூபங்களுடைய ஆற்றல்கள், அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், சுபாவம், இதை பற்றி எல்லாம் நாம் வாசிக்க போகின்றோம். புருஷ சுக்தம் கன்ஃபர்ம்ட், அதாவது நிலை நாட்டப்பட்டது, எவ்வாறு நிலை நாட்டப்படுகின்றது என்பதை இந்த 6ஆம் அத்தியாயத்துல நாம பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. प्रभुपादा. ஸோ இந்த பர்பட்ஸ்க்கு எல்லாமே ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஆக்சுவலி இந்த பர்பட்ஸ் எல்லாமே அவருடைய அதாவது உணர்தலின் பேர்ல இந்த ஸ்லோகங்களுடைய மீனிங்ஸ் எழுதி அவருடைய உணர்தல் பேர்ல தான் அவர் எழுதியிருக்கார். ஸோ உள்ளதை உள்ளபடி உணர்ந்த அந்த அதாவது ஒரு பரமாத்மா அவனுடைய அம்சமா இந்த பிரபஞ்சத்துல தோன்றி நம்ம எல்லாருக்குமே இந்த பாக்கியத்தை வழங்கியிருக்கின்றார். அவருடைய திருவடிகளுக்கு நம்மளுடைய சமர்ப்பணங்களை செய்து பாகவதத்தின் 6வது காண்டத்தை நாம ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ் புஷ்பா மாதாஜி, நீங்க பிரபுபாத பிரணத்தி சொல்லலாம். எஸ். हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. नमो विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिने दिनामिने. नमो विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिने नामिने. नमस्ते सरस्वती देवे
गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधा गोविंद राधे जय राधा गोविंद गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपादा जय प्रभुपादा जय प्रभुपादा जय प्रभुपादा जय गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल माताजी संडे இன்னைக்கு நான் பாடு ஓகே புருஷ சுத்தம் இப்போ நாம இந்த அத்தியாயத்துல வந்து மொத்தமும் 46 ஸ்லோகங்கள் உள்ளது. ஆக்சுவலி இந்த புருஷ சுத்தம் என்னும் அத்தியாயத்துல 2ஆம் காண்டம் ரொம்ப நாம் 2 வாட்டி 3 வாட்டின்னா வாசிக்கணும், நமக்கு நன்னா புரியறதுக்கு. படிச்சதை கேட்டு இமிடியட்டா நீங்க அன்னன்னைக்கு நீங்க 4 வாட்டி வாசிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே கிளியரா தெரிஞ்சிடும். ஸோ அதனால நீங்க அப்பப்போ வாசிச்சுக்கோங்க. ஸோ தட் இது என்ன சொல்ல வரார். ஸோ போன அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சி தான். மேலும் வந்து பிரம்மர் வந்து நாரதருக்கு எடுத்துரைக்கக்கூடியது தான் இந்த அத்தியாயம் கூட. அதனால்தான் பிரம்ம உவாச்ச அப்படின்னு அதுலேயே தொடங்குகின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சம்மரி, இந்த அத்தியாயத்தினுடைய சம்மரியை நம்ம படிச்சிருவோம். 1லிருந்து 17வது ஸ்லோகம் வரைக்குமே பிரம்மா ஆன்சர்ஸ், அதாவது போன அத்தியாயத்துல 6வது கேள்வியா என்ன கேட்டார் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொடுத்துட்டே வராரு இல்லையா. 6 கேள்விகள் என்ன? 1, எத் ரூபம், அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய ரூபம் என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படிங்கறது வந்து முதல் கேள்வியாக கேட்டார். யாரு? நாரதர். 2வது கேள்வி எத் அதிஷ்டானம், அதாவது நமக்கு ஆதிஸ்தானம் அப்படின்னு சொல்ல. அதிஸ்தானம் என்பது ஆதி என்பது தொன்று தொட்டு விளங்குவது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிந்த ஒரு இது இல்லையா.
முதல் என்பதுதான் ஆதின்னு சொல்றது. அந்த ஸ்தானம் எது? ஸோ அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அடைக்கலம் தான் ஆதிஸ்தானம் இல்லையா? ஸோ அது எது அப்படிங்கிற ஒரு கொஷின். இரண்டாவது கொஷின் வந்து பிரம்மர் வைத்தார். மூன்றாவது வந்து எதக சிருஷ்டம், அதாவது எவ்வாறு இந்த பிரபஞ்சம் வந்து படைக்கப்படுகின்றது, த ப்ராசஸ் ஆஃப் கிரியேஷன், அதாவது வாட் ஆர் த ஸ்டெப்ஸ் ஃபாலோடு இல்லையா? ஒவ்வொன்றா எப்படி வந்து எதுலேருந்து எது அப்படிங்கிறது வந்து உருவாகின்றது, பிரம்மருடைய மனதிலிருந்து எது தோன்றியது, அதுக்கப்புறம் அவர் மனதிலிருந்து தோன்றியதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்திலேருந்து மறுபடியும் வந்து காற்றிலிருந்து அக்னிலேருந்து நீர்லேருந்து பூமி, இப்படி இந்த ப்ராசஸ் எல்லாவற்றையுமே, அதன் பிறகு குணாதிசயங்கள், இவற்றையெல்லாம் நாம் பார்த்துட்டே தான் வந்தோம். அதெல்லாம் எவ்வாறு படைக்கப்படுகின்றது என்பதையும் வந்து கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் சமஸ்தம், அதாவது ஹவு இட் இஸ் கன்சர்வ்ட், அதாவது எவ்வாறு கன்சர்வேஷன்னா இறுதியில வந்து அழியும் பொழுது அது எங்கே சென்று அடங்குகின்றது என்பதை கேட்கக்கூடிய கேள்வியும் கேட்டிருந்தார் நாரதர். பரம், அதாவது யார் பரம் என்றால் நித்தியம் இல்லையா? நித்தியமான ஒரு பொருள் மீது நித்தியமற்ற தன்மை வந்து தாங்க முடியும். நித்தியமற்ற பொருளே வந்து இன்னொரு நித்தியமற்ற பொருளே தாங்க முடியாது இல்லையா? நாம் எல்லாருமே இதுல வந்து நித்தியமா இந்த கூட்டுல இருக்கிறது ஆன்மா வந்து நித்தியமானது. அதுதான் இந்த நித்தியமற்ற பொருளை வந்து தாங்கின்னு இருக்கு. எவ்வளவு காலம் அது தாங்குமோ அவ்வளவு காலம் இந்த உயிர் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து வாழும். அதாவது 6 விதமான மாறுபாடுகளுக்கிடையே 4 விதமான குறைபாடுகளோட இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துட்டே இருக்கு இல்லையா? ஸோ பிறக்கின்றோம், வளர்கின்றோம், அதுக்கப்புறம் வந்து எவ்வன வயது நம்முடைய பிள்ளைகள் வயோதிகம் மூப்பு வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வியாதிகளோட நாம அடுத்தது நம்ம ஸ்வீகரிக்கிறது மரணம். இந்த 6 விதமான மாற்றங்களுக்கு இந்த உடல் வந்து உட்படுகின்றது. ஆனால் ஆன்மாவில் எந்த மாற்றமும் ஏற்படுவது கிடையாது. ஸோ ஒரு நித்தியமான பொருள் தான் நித்தியமற்ற தன்மையில் ஏற்படக்கூடிய அனைத்து மாற்றங்களையுமே தாங்கிக் கொள்கிறது. அவ்வாறு இந்த நித்தியமான பொருள் இந்த நித்தியமற்ற தன்மையை வந்து அது அழியக்கூடிய காலம் வரும் பொழுது இந்த உடலை வந்து தாங்கக்கூடிய அந்த பலம் வந்து ஆத்மாவுக்கு கிடையாது. அப்பொழுது இந்த கூட்டை விட்டு அது வெளியேறுகின்றது. ஸோ வாட் இஸ் கம்போஸ்ட் ஆஃப், இதனுடைய இன்கிரீடியன்ஸ் எல்லாம் என்ன, அதாவது உணவு தயாரிப்பதற்கு நமக்கு என்னெல்லாம் மூலப்பொருட்கள் தேவையோ அதே மாதிரிதான் நம்ம இந்த உடல் மற்றும் இந்த பிரபஞ்சங்கள் சிருஷ்டிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள் எல்லாம் என்ன என்பதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இத்தனையுமே அந்த மூலப்பொருட்களை பற்றி இன்னும் விரிவாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஸ்லோகம் வந்து அந்த கம்போஸ்ட் ஆஃப் இன்கிரீடியன்ஸ் என்னன்னு நாரதர் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு தான் இந்த 6ஆம் அத்தியாயத்துல வந்து முதல் 17 ஸ்லோகங்கள்ல வந்து விளக்குகின்றார் பிரம்மர் ஆக்சுவலி. ஸோ பிரம்மா ஆன்சர்ஸ் கொஸ்டின் நம்பர் 6 அப்படின்னா என்னெல்லாம் அதனுடைய காம்போசிஷன் மூலப்பொருட்கள் என்ன அப்படிங்கறத வந்து கேட்கின்றார். ஸோ லார்ட் ஆஸ் த மெட்டீரியல் காஸ் அண்ட் த எஃபிஷியன்ட் காஸ் ஆஃப் த யூனிவர்ஸ், அதை பத்தி இன்னும் விளக்குகிறார். இந்த பௌதிக இயற்கைக்கும் காரணமாக இருப்பவர் அந்த பரம்பொருள் தான். ஆன்மீக இயற்கையும் சிருஷ்டிச்சவரும் அவர் தான், இந்த பௌதிக இயற்கையை சிருஷ்டிச்சவரும் அவர் தான். அதற்கு காரணம் அதனுடைய விளைவுகளுக்கு அனைத்திற்குமே அவரே வந்து மூல காரணமா இது படைக்கின்றார். படைத்த பிறகு ஏற்படக்கூடிய செயல்பாடுகளுடைய அவுட்கம்ஸ் எல்லாம், நாம் ஒரு செயல் செய்கின்றோம், ஒரு வீட்டுல வந்து நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம், அதுக்கப்புறம் இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கோம். இப்போ கட்டடம் கட்டுறாங்க, அதுக்கு கடகால் போடுறோம், நம்ம அதை தோண்டணும், மண்ணை வாரி எடுக்கணும், அதுக்கப்புறம் காங்கிரீட் ஸ்லாப்ஸ் கீழே போடணும் அடியில, அதுக்கப்புறம் வந்து காம்பவுண்டு சுத்தியும் வந்து பேஸ்மெண்ட் அந்த பிளிந்த் லெவல் எடுத்துட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் கட்டடம் வந்து பில்லர்ஸ் எல்லாம் போட்டு சுவர் எழுப்பி நம்ம வந்து கட்டுறோம். இத்தனைக்கும் எவ்வளவு காம்பினேஷன்ஸ் தேவைப்படுது இல்லையா? ஒரு மணல், ஒரு டக்காரி சிமெண்ட்டுக்கு இவ்வளவு மணல் போடணும் அப்படின்ற ஒரு காம்பினேஷனோட தான் வந்து, அதுவும் நீர் கூட இவ்வளவுதான், நிறையவே தண்ணியும் ஊற்ற முடியாது, கம்மியா தண்ணிய கலவையும் ஊற்ற முடியாது இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் காம்பினேஷன்ல இருந்தா தான் அது எல்லாமே கரெக்டான செயல்பாடுல இருக்கும். அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கின்றது. பௌதீக பண்புகள் வந்து கரெக்ட் காம்பினேஷன்ல தான் எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. அதை பத்தி இன்னும் நம்ம வந்து விரிவாக வந்து காணப்போகிறோம். போத் பிரைமரி அண்ட் செகண்டரி கிரியேஷன்ஸ் இல்லையா? பிரைமரி என்பது அண்டங்கள்,
இரண்டாவது கிரியேஷன் பிரம்மரால வந்து படைக்கப்படுகின்றது. ஆனால் அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வரோம். சோ பகவானுடைய சூக்ஷ்மம் ஆர்கன், சென்ஸ் ஆர்கன் வந்து தன் மந்த்ரா பிளஸ் அது என்னன்னா தன் மந்த்ரா பிளஸ் த எலிமெண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னன்றதை நம்ம இந்த சாப்டருக்குள்ள போகும்பொழுது பார்க்கலாம். அதுக்கடுத்து பகவானுடைய கிராஸ் எலிமெண்ட், அதாவது ஸ்தூலம், அது சென்ஸ் தேவதா பிளஸ் ஷட்டில் சென்ஸ் ஆர்கன் ஆஃப் த விராட் ரூபா அண்ட் ஜீவா. அதாவது அந்த கிராஸ் எலிமெண்ட்ல என்ன இருக்கு அப்படிங்கிறது வந்து மேலோட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சென்ஸ் தேவதா தேவர்கள் பிளஸ் ஷட்டில் சென்ஸ் ஆர்கன், அதாவது சூக்ஷ்ம ரூபம் ஆஃப் யாருடையது? விராட் ரூபத்தினுடைய சூக்ஷ்ம ரூபம் மற்றும் ஜீவன்கள். இத்தனையுமே வந்து பகவானுடைய அந்த ரூபத்துல வந்து இருப்பதாக, பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்ல இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இத்தனையுமே வந்து 17 ஸ்லோகங்கள்ல வந்து கவர் ஆகிறது. நெக்ஸ்ட் 18ல இருந்து 22வது ஸ்லோகம் வரைக்குமே ஏகபாதம், அதாவது ஒரே பாதம் என்பது விபூதி பிளஸ் திரிபாத விபூதி, அதாவது ஏகபாத விபூதி மற்றும் திரிபாத விபூதி, 3 பாதங்கள், ஒரு பாதம் அவருடைய ஆப்புலன்ஸ் பத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது 18ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வர்சஸ் மெட்டீரியல் வேர்ல்டு, பௌதிக உலகம்க்கும் ஆன்மீக உலகத்திற்கும் இருக்கக்கூடிய கம்பேரிஷன் என்ன அப்படிங்கறத வந்து பார்க்க போகின்றோம். 21ல இருந்து 22 the Lord is the shelter of the path of knowledge and enjoyment, இல்லையா? பகவான் தான் நமக்கு அடைக்கலம், நமக்கு ஒரு ஞானத்தின் பாதையும் அதுல வரக்கூடிய ஞானத்தை பெறுவதால் நாம் அடையக்கூடிய பேர் ஆனந்தத்திற்கு மூல காரணம் அந்த பரம்பொருள் தான் என்பதை நாம தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 21, 22 ஸ்லோகங்கள். நெக்ஸ்ட் 23ல இருந்து 30th ஆன்சர் ஆஃப் கொஷின் 6க்கு வந்து பிரம்மா மீண்டும் சொல்கின்றார். பிரம்மாஸ் டெஸ்டிமனி தட் லார்ட் இஸ் த மெட்டீரியல் காஸ். ஸோ அவரே வந்து டெஸ்டிமனின்னு அவரே விளக்குகின்றார். ஹி இஸ் த ஆதாரம், இல்லையா? ப்ரூஃப். ஸோ அதாவது இப்போ அங்க கோர்ட்டுக்கு போறோம், சாட்சி சொல்றவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ தே வில் கம் அண்ட் டெஸ்டிமனி, அதாவது அந்த சாட்சி சொல்வதற்காக அவர்கள் அங்கு வந்து பேசுவாங்க. அதே மாதிரிதான் பிரம்மரும் இஸ் த ஃபர்ஸ்ட் பர்சன், ஜீவாத்மா. ஸோ பகவானுடைய சிருஷ்டியை பத்தி அவர் இந்த மெட்டீரியல் காஸ், இந்த பௌதீக இயற்கையை பற்றியான அதற்கு காரணம் பகவான் தான் என்பதை வந்து விளக்குகின்றார். அவரே வந்து சாட்சி அங்கே. ஸோ பிரம்மா கலெக்ட்ஸ் இன்கிரீடியன்ஸ் ஃபார் த சாக்ரிஃபைஸ் ஃப்ரம் த லார்ட்ஸ் லிம்ஸ். அதாவது பிரம்மர் வந்து அது பகவானுக்கு வந்து அதாவது யஜ்ஞங்கள், இந்த சாக்ரிஃபைஸ் என்பது தியாகங்கள் என்பதுதான் சாக்ரிஃபைஸ் சொல்றோம். ஆனா ஆன்மீகத்துல வந்து சொல்லும் பொழுது அது யஜ்ஞங்களுடைய இது. ஸோ கலெக்ஷன் ஆஃப் இன்கிரீடியன்ஸ் ஃபார் த சாக்ரிஃபைஸ், அவர் எதையெல்லாம் வந்து மூலப்பொருட்களாக வந்து உபயோகப்படுத்தி பகவானுக்கு வந்து அர்ப்பணம் செய்கின்றார் என்பதை விளக்குறதா வந்து இந்த 23ல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும். 31ல இருந்து 33 ஆன்சர்ஸ் டு கொஷின் 1, கொஷின் 5, எத் ஆதிஸ்தானம் அண்ட் எத் பரம், அதற்கான விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பை லார்ட் நாராயணாஸ் எம்பவர்மெண்ட் பிரம்மா கிரியேட்ஸ். அதாவது ஸ்ரீமன் நாராயணருடைய அவருடைய சக்தி, அதாவது அவருடைய ஆற்றலிலால் தான் பிரம்மர் வந்து இங்கே படைக்கின்றார் என்று விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 31ல இருந்து 33 வரைக்கும் கவர் ஆகிறது. 34ல இருந்து 38வது ஸ்லோகம் இட் இஸ் நாட் பாசிபிள் டு கம்ப்ளீட்லி நோ த லார்ட். பகவானை நம்மளால முழுமையாக அறிய முடியாது என்று விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 34ல இருந்து 38. ஓரளவுக்கு தான் நமக்கு இந்த சிற்றறிவுக்கு எட்டின வரைக்கும் நம்மளால வந்து ஞானத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், அனைத்தையுமே நம்மளால அறிய முடியாது. ஸோ நாம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் அந்த பரம்பொருள் என்பதையும் வந்து எல்லாம் வல்ல இறைவனை பற்றி நம்மளால வந்து முழுமையாக அறிய முடியாது. ஏதோ நம்ம மதிக்கு, அதாவது பகவான் அவர் வந்து கருணை புரிந்தால், அவர் நமக்குள்ளுக்குள்ளிருந்து அந்த மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் நாம வந்து அவரை பற்றியான ஞானத்தை வந்து அறிய முடியும். ஆனால் முழுமையாக அறிய முடிவது கிடையாது, யாராலுமே அறிய முடியாது. ஸோ 34வது மை வேர்ட்ஸ் ஆக்ஷன்ஸ் அண்ட் தாட்ஸ் ஆர் நெவர் ஃபால்ஸ். ஸோ இது வந்து அவருடைய வார்த்தைகள், அதுக்கப்புறம் அவருடைய செயல்கள், அப்புறம் அவருடைய அதாவது தாட் ப்ராசஸ், அதாவது மனதிலிருந்து தோன்றியவர்கள் என்று நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். 25 பேர் வந்து 10வது சாப்டர் பகவத்கீதையில வந்து முதலில் படைக்கப்பட்டவர்கள் யார் என்று நமக்கு தெரியும். 4 முனிகள்,
பிறகு 7 முனிவர்கள், அதுக்கப்புறம் 14 மனுக்கள். இவர் எல்லாருமே வந்து மனதிலிருந்து தோன்றியவர்கள் என்று பகவானே எடுத்துரைக்கின்றார் இல்லையா? ஸோ அது எல்லாமே மனதிலிருந்துனா, மனதிலிருந்து எவ்வாறு வந்து தோன்றுவார்கள்? நம்ம ஒரு தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வந்தாதான் நம்மளால அதன் மேலேயே லயித்து வந்து நம்ம வந்து அவுட்கம் எடுத்துட்டு வர முடியும். அதே மாதிரிதான் பகவானின் மனதிலிருந்து தோன்றியவர்கள், அவருடைய தாட் ப்ராசஸ்ல இருந்து தோன்றியவர்கள் தான். நெக்ஸ்ட் வந்து 35 38 வரும். I cannot understand the Lord, still let us glorify him. அதாவது பிரம்மர் உரைக்கின்றார், என்னால முழுமையாக எனக்கு தெரியலை, பகவானை பற்றி தெரியவில்லை, இருந்தாலும் அவருக்கு நாம புகழாரங்களை சூட்டுவோமாக அப்படின்னு சொல்றக்கூடிய ஸ்லோகங்கள் 35 38 வரைக்கும் கவர் ஆகின்றது. நெக்ஸ்ட் 39 46 ஸ்லோகம். பிரம்மா டிஸ்கிரைப்ஸ் த ஒரிஜினல் கிரியேட்டர் மகாவிஷ்ணு, அதாவது உண்மையான படைப்பாளி மகாவிஷ்ணு என்பதை வந்து விளக்குகின்றார், அவரை பற்றி விளக்குகின்றார். 31வது ஸ்லோகம் வந்து ஆன்சர் டு த கொஸ்டின் 4. எத் சம்ஸ்தம். சம்ஸ்தம் என்பது எவ்வாறு, சமஸ்தம் என்பது எவ்வாறு அவருக்குள்ளே சென்று அடங்குகின்றது இல்லையா? அழிதல், இன்னலேஷன் அப்படின்னு சொல்றது. கன்சர்வேஷன் ஆர் டிசல்யூஷன் ஆஃப் த யூனிவர்ஸ், அண்டங்கள் எல்லாம் எவ்வாறு பகவானுக்குள்ளே சென்று அடங்குகின்றது என்பதை பற்றி உரைப்பது. 40 42வது ஸ்லோகம் நோயிங் த லார்ட், பகவானை பற்றி புரிதல், புரிந்து கொள்ளுதல். 43 45வது ஸ்லோகம் நன் ஆஃப் த மெட்டீரியல் திங்ஸ் ஆர் த லார்ட்ஸ் ஸ்வரூபா. இங்க இருக்கக்கூடிய பௌதீக இயற்கையில எதுவுமே வந்து பகவானுடைய ஸ்வரூபம் கிடையாது, அவரால் படைக்கப்பட்டது. நாம இங்கே வரணும்னு நினைச்சோம், நம்மளை இங்க வந்து சில காலம் தங்குவதற்காக இங்க அனுப்பியிருக்கின்றார். ஆனால் நன்னிலை அடைந்து ஒரு முக்தி பெற்ற ஆத்மாவாக தான் அவருடைய திருநாடை போய் நாம சேர முடியும் இல்லையா? இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல நாம திரும்பி வந்துகிட்டே இருக்கும். எவ்வாறு பகவான் அவர்தான் நமக்கு எல்லாம் அடைக்கலம் இருந்தும் அவர் எல்லாவற்றுக்கும் இந்த பௌதிகத்திலிருந்து அவர் வந்து சுதந்திரமானவர். அவருக்கும் இந்த பௌதிகத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இந்த பௌதிகத்தை ரட்சித்து கொண்டிருப்பவரும் அவர்தான். அவர் இல்லாமல் நாம ஒண்ணுமே செய்ய முடியாது, இயங்கவே முடியாது. அப்படிங்கிறது வந்து நம்ம பகவத்கீதையிலையும் படிச்சுட்டு இருக்கோம், பாகவதத்திலையும் படிச்சுட்டு இருக்கோம். 46 நவ் ஐ வில் டிஸ்கிரைப் த லீலா அவதார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மர் வந்து லீலை அவதாரங்களை வந்து எடுத்துரைக்கின்றார் 46 ஸ்லோகத்துல. ஸோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். நாம ஒவ்வொரு ஸ்லோகமாக வாசிக்கலாம். ஸோ மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிங்க. ब्रह्मो उवाच, श्रील प्रभुपादा की जय. ब्रह्म उवाच वाशां वहनेर्मुहं क्षेत्रं संदसां सप्तदादवः हव्यः कव्याम् अमृतान् धन्यानां जिह्वा सर्वरहस्यश. यस वासिंग माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. वाचां वह्नेर्मुखं क्षेत्रं संदसां सप्तदादवः कव्य कव्यां रुदानानां जिह्वा सर्वरसस्य च. ब्रह्म उवाच, பிரம்மதேவர் கூறினார், வாச்சாம் குரலின், வக்னே நெருப்பின், முகம் வாய், க்ஷேத்திரம் உற்பத்தி ஸ்தானம், சந்தசாம் காயத்ரியை போன்ற வேத மந்திரங்களின், சப்த 7, தாதவ தோல் உட்பட மற்ற 6 அடுக்குகள், கவ்ய கவ்ய தேவர்களுக்கும் முன்னோர்களுக்கும் உரிய நிவேதனங்கள், அமிர்த மனிதர்களுக்குரிய உணவு, அன்னானாம் எல்லா வகையான உணவு வகைகளின், ஜிஹ்வா நாக்கு, சர்வ எல்லா, ரசஸ்ய எல்லா வகையான சிறந்த ஆதாரங்களிலும், ச மேலும். மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவர் கூறினார், விராட் புருஷரின் பகவானின் பிரபஞ்ச ரூபம். வாய் குரலின் பிறப்பிடமாகும், நெருப்பு அதை ஆளும் மூர்த்தியாகும். அவரது தோளும் மற்ற 6 அடுக்குகளும் வேத மந்திரங்களின் உற்பத்தி ஸ்தானங்களாகும். மேலும் தேவர்கள், முன்னோர்கள் மற்றும் பாமர மக்கள் ஆகியோருக்குரிய வெவ்வேறு உணவு வகைகளுக்கு பிறப்பிடமாக இருப்பது அவரது நாக்காகும். பொருளுரை. பகவானுடைய பிரபஞ்ச ரூபத்தின் ஐஸ்வர்யங்கள் இங்கு விவரிக்கப்பட்டுள்ளன. எல்லா வகையான குரல்களுக்கும் உற்பத்தி ஸ்தானமாக இருப்பது அவரது வாய் என்று கூறப்படுகிறது. ஒரு நிமிஷம். அதை ஆளும் மூர்த்தியாக இருப்பவர் அக்னி தேவனாவார். பகவானின் தோளும் தேக அமைப்பின் மற்ற 6 அடுக்குகளும் காயத்ரியை போன்ற 7 வகையான வேத மந்திரங்களின் உற்பத்தி ஸ்தானங்களாகும். எல்லா வேத மந்திரங்களுக்கும் ஆரம்பமாய் இருப்பது காயத்ரி
காயத்ரி என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் புத்தகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி ஸ்தானங்கள் பகவானுடைய பிரபஞ்ச கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ தெரியுமா? உற்பத்தி ஸ்தானங்கள் பகவானுடைய பிரபஞ்ச ரூபத்தின் வெவ்வேறு பாகங்களாக இருப்பதாலும் பகவானின் ரூபம் ஜட படைப்பிற்கும் மேலானதாக இருப்பதாலும் குரல், நாக்கு மற்றும் தோல் போன்றவற்றை உன்னதமான பகவான் பெற்றிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பௌதிகமான குரல் அல்லது உணவை உட்கொள்வதற்கான சக்தி ஆரம்பத்தில் பகவானிடமிருந்துதான் உற்பத்தி செய்யப்பட்டது. அத்தகைய செயல்கள் மூல பிறப்பிடங்களின் முரணான பிரதிபலிப்புகள் ஆகும். உன்னதமான நிலையானது பல வகைப்பட்ட ஆன்மீக நிலைகளை கொண்டதாகும். ஜட உலகில் உள்ள நிழலை போன்ற பல வகைப்பட்ட தோற்றங்கள் ஆன்மீக உலகில் ஆன்மீக தோற்றத்தில் முழுமையாக காட்சியளிக்கின்றன. பௌதிக செயல்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் களங்கப்படுத்தப்பட்டு உள்ளன. ஆனால் ஆன்மீக உலகத்தில் உள்ள சக்திகள் பகவானின் உன்னத அன்பு துண்டில் ஈடுபடுத்தப்பட்டு இருப்பதால் அவை தூய்மையானவை ஆகும். இதுவே இவ்விரண்டிற்கும் உள்ள வேறுபாடாகும். ஆன்மீக உலகில் அனைத்திற்கும் மேலான அனுபவிப்பாளராக பகவான் இருக்கிறார். அங்குள்ள ஜீவராசிகள் ஜட இயற்கை குணங்களின் களங்கத்தால் பாதிப்படையாமல் பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். ஆன்மீக உலகில் உள்ள செயல்கள் ஜட உலக களங்கங்கள் சிறிதும் இல்லாதவை ஆகும். ஆனால் ஆன்மீக படித்தரத்தில் உருவமற்ற சூன்யவாதம் எனும் கேள்விக்கு இடமே இல்லை. பக்தி தொண்டு நாரத பஞ்சாத்தரத்தில் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. சர்வோபாதி வினிர்முக்தாம் தத் பரத்தேன நிர்மலம் கிருஷிகேஷ சேவனம் பக்தி உச்சியதே. ஆரம்பத்தில் பகவானுடைய புலன்களிலிருந்தே எல்லா புலன்களும் உண்டாக்கப்படுவதால் ஜட உலகை சேர்ந்த புலன்களின் செயல்களை பக்தி தொண்டு முறையால் தூய்மைப்படுத்த வேண்டும். இதன் மூலமாக வாழ்வின் பூரணத்துவத்தை அடைந்து விடலாம். பௌதீக எண்ணத்திலிருந்து விடுதலை அடையும் நிலையே தூய்மை அடையும் முறையின் ஆரம்பமாகும். ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னுடைய சொந்த சேவையில் அல்லது குடும்பம், சமூகம், தேசம் போன்ற ஏதேனும் ஒரு சேவையில் ஈடுபட்டுள்ளான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அத்தகைய சேவைகள் ஜடப்பற்றுடன் செய்யப்படுகின்றன. பௌதீக பற்றுகளை பகவானின் தொண்டிற்கு மாற்றிவிடலாம். இதனால் ஜடப்பற்றிலிருந்து விடுபடுவதற்குரிய சிகிச்சை தானாகவே துவங்கி விடுகிறது. எனவே முக்தி அடைவதற்குரிய முறை வேற எந்த வழிகளையும் விட பக்தி தொண்டின் மூலமாக சுலபமாக பெறக்கூடியதாகும். ஏனெனில் அருவ நிலையில் பற்று கொண்டுள்ளவன் பல வகையான கடும் துன்பங்களுக்கு ஆளாக வேண்டும். கிளேசோ திகதரஸ் தேஷாம் அவ்யக்தாசக்த சேதசாம் என்று பகவத்கீதையில் 12.5 கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல மேலும் பகவானுடைய அவரிடம் இருந்து எவ்வாறு வெவ்வேறு அங்கங்கள் எல்லாம் தோன்றுகின்றன என்பதையும் பிரம்மர் விளக்குகின்றார். பிரம்ம உவாச்ச வாஷா வஹ்னேர் முகம் க்ஷேத்ரம் சதா சந்தசாம் சப்த தாதவஹ ஹவ்ய கவ்யாம் ருதாதன்யானாம் ஜிவ்ஹா சர்வ ரசஸ்யச. அதாவது பிரம்ம உவாச்ச, பிரம்மதேவர் கூறுகின்றார். வாஷாம் குரலின், அதாவது நாம பேசக்கூடிய அந்த செயல்பாடுகளில் எழுப்பக்கூடிய அந்த ஓசைதான் குரல். வஹ்னே நெருப்பின், அதாவது பகவானுடைய வாய்களில் நெருப்பு இருக்கிறத கூட அர்ஜுனன் பார்த்தான் இல்லையா? அது எல்லாருமே நசுக்கப்படுவது கால ரூபத்தில் காண்கின்றான் இல்லையா? நெருப்பின் முகம் என்பது வாய். சோ அதாவது கஷேத்திரம் என்பது உற்பத்தி ஸ்தானம். கஷேத்திரம் என்றால் ஸ்தலம் இல்லையா? சோ எங்கிருந்து அது உற்பத்தி செய்யப்படுகின்றது? சந்தாசாம் காயத்ரியை போன்ற வேத மந்திரங்கள். சோ அதாவது வேத மந்திரங்கள் எங்கே இருந்து உற்பத்தி ஆகின்றன என்பதை பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. சப்தம் என்றால் 7. தாதவக தோல் உட்பட மற்ற 6 அடுக்குகளுக்குள், அதாவது நம்ம தோல் கூட அவுட்டர் ஸ்கின் இருக்கு, இன்னர் ஸ்கின், இதுக்குள்ளேயே லேயரா இருக்கக்கூடிய அந்த இதெல்லாமே நமக்கு உண்டு. அதே போலதான் அந்த தோல் உட்பட 6 அடுக்குகள். ஹவ்யக கவ்யக தேவர்களும் முன்னோர்களும் உரிய நிவேதனங்கள், முன்னோர்களுக்கும் தேவர்களுக்கும் உரிய நிவேதனங்கள், அந்த வேத மந்திரங்கள் இல்லையா? சோ நிவேதனம் செய்யக்கூடியது எது? நம்ம
அதாவது நம்ம வந்து உணவு படைக்கின்றோம். ஸோ அதுக்கு நம்ம வேத உச்சாடனங்கள் எல்லாம் சொல்லி நாம வந்து அந்த நிவேதனத்தை நாம வந்து படைக்கின்றோம். அமிர்தம் மனிதர் கொள்ளக்கூடிய உணவு. அன்னானாம் எல்லா வகையான உணவு வகைகளின். ஜிவ்ஹா நாக்கு, அதாவது சர்வன், எங்கே இருந்து இது உற்பத்தி ஆகின்றது என்றால் நாக்கு. சர்வ எல்லாம், ரகசிய எல்லா வகையான சிறந்த ஆகாரங்களிலும் மேலும். ஸோ அதாவது உணவுகள் எங்கே இருந்து உற்பத்தி ஆகின்றன என்பதை பற்றி இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மதேவர் வந்து கூறுகின்றார், பகவானுடைய விராட் ரூபம், அதாவது இந்த பிரபஞ்சமே தான் பகவானுடைய விராட் ரூபம். அந்த ரூபத்துல தான் அது தலை, இது தோல், இது கை, கால், வயிறு பாகம் எல்லாம் நாம வந்து சொல்லிகிட்டே வரோம். எந்தெந்த பாகத்துல எந்தெந்த உயிர்வாழிகள் இருக்கின்றார்கள் என்பதையும் வந்து நம்ம போன அத்தியாயத்திலிருந்தே பார்த்துட்டே வரோம். வாய் குரலின் பிறப்பிடமாகும். பகவானுடைய திருவாய் வந்து குரலுடைய, அதாவது அங்கிருந்துதான் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது. குரல் என்பது, அந்த ஓசை என்பது அங்கிருந்துதான் எழுப்பப்படுகின்றது. நெருப்பு அதை ஆளும் மூர்த்தியாகும். ஸோ அதாவது அந்த குரலை ஆளக்கூடிய அந்த மூர்த்தி, அதாவது எல்லாருக்குமே ஒரு இஷ்ட தேவதை இருக்கிற மாதிரி குரலுக்கு இருக்கக்கூடிய அதி தேவதையாக இருப்பது ஆளும் மூர்த்தி யார் என்றால் நெருப்பு. மேலும் தோல், அவரது தோளும் மற்ற 6 அடுக்குகளுக்கு வேத மந்திரங்களின் உற்பத்தி ஸ்தானங்களாகும். ஸோ பகவானுடைய அந்த அவுட்டர் லேயர், அதுல இருக்கக்கூடிய 6 லேயர்ஸுமே வந்து அந்த இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது வேத மந்திரங்கள் எல்லாமே உற்பத்தி ஆகின்றன. ஸோ நம்ம வேதங்கள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன அப்படிங்கிறது வந்து நாம் அவருடைய ரூபத்திலிருந்து வெளிப்பட்டு இருக்கின்றது என்பதை இங்கே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தேவர்கள், முன்னோர்கள் மற்றும் பாமர மக்கள் ஆகியோருக்கு பல்வேறு உணவு வகைகள் வந்து பிறப்பிடமாக இருப்பது அவருடைய நாக்கு. ஸோ நாக்கில் இருந்துதான் அந்த உணவு பதார்த்தங்கள் எல்லாம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. மூலப்பொருட்கள் எங்கிருந்து வருகின்றது என்று நமக்கு வந்து தெரிந்துவிட்டது. பகவானுடைய பிரபஞ்ச ரூபத்தின் ஐஸ்வர்யங்கள் இங்கு விவரிக்கப்பட்டிருக்கின்றன. விபூதிகள், அவருடைய விரிவங்கங்கள், ஸோ எவ்வாறெல்லாம் எங்கிருந்து ஒவ்வொன்றும் இந்த பௌதிக இயற்கையில தோற்றுவிக்கப்படுகின்றது என்பதை நாம பார்த்துட்டே வரும். எல்லா வகையான குரல்களுக்கும் உற்பத்தி ஸ்தானமாக இருப்பது அவருடைய வாய் என்று கூறப்படுகிறது. அதை ஆளும் மூர்த்தியாக இருப்பவர் அக்னி தேவராவார். அழகான விளக்கங்கள். பகவானின் தோலும் தேக அமைப்பும் மற்ற 6 அடுக்குகளும் காயத்ரியை போன்ற 7 வகையான வேத மந்திரங்களின் உற்பத்தி ஸ்தானங்களாகும். ஸோ அவருடைய உடலிலிருந்தே தோன்றியதே வந்து காயத்ரி மந்திரம் என்பதை நாம இங்கிருந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா வேத மந்திரங்களுக்கும் ஆரம்பமாக இருப்பது காயத்ரி இல்லையா? ஓம் மற்றும் காயத்ரி என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் பக்கத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. ஓம்காரம் கூட, அது ஓம் கூட வந்து அவருடைய அந்த சப்தத்திலையும் அவர் தான் இருக்கார். அங்கிருந்துதான் அனைத்து வேத மந்திரங்களுமே பிறப்பிடமாக இருக்கிறது. நம்ம எல்லா மந்திரத்தையும் சொல்ல முடியலைன்னால் அட்லீஸ்ட் ஓங்காரத்தை சொன்னாலே எல்லாம் அதற்குள்ளேயே அடக்கம் என்பதும் முதலில் படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ தட் இஸ் த பவர் ஆஃப் ஓம். அந்த ஓம் கூட நம்ம எவ்வாறு உச்சாடனம் செய்ய என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அகார, உகார, மகாரா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஊ அப்புறம் மா அந்த மாதிரி. ஆனா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆலேருந்து ஊக்கு போறதும் ஊலிருந்து இம்முக்கு போறதும் நம்ம வந்து தெரியவே கூடாது. த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷுட் பி லைக் ஸ்லோவா அதை அப்படியே மூவ் ஆயிட்டே போகணும். அதுக்கப்புறம் இந்த அகாரா உகாரா வந்து சொல்லக்கூடிய அந்த டைமை விட டபுள் டைம் நம்ம எடுத்துக்கணும் மகாரா சொல்வதற்கு. எவ்வாறு பிராணயாமா வந்து 1 மடங்கு நம்ம உள்ள உட்சுவாசம் செய்தால் வெளிசுவாசம் வந்து 2 மடங்கு செய்யணுமோ, அந்த ஓங்கார நாதம் சொல்றதுலயும் இந்த ரூல்ஸ் இருக்கு. இதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கரெக்டா வரணும். அகார உகார மகாரது, அதாவது சிருஷ்டி ஸ்ருதி லயம் இந்த 3க்குமே சம்பந்தப்பட்டதுதான் இந்த அகார உகார மகாரா என்பது. ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றுமே ஒரு மந்திரங்களுமே இந்த மெயின் மூல மந்திரங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. அதிலிருந்து தான் பிற மந்திரங்கள் வந்து படைக்கப்பட்டன. ஸோ பகவானுடைய பிரபஞ்ச ரூபத்தின் வெவ்வேறு பாகங்களாக இருப்பதாலும் பகவானின் ரூபம் ஜட படைப்பிற்கு மேலானதாக இருப்பதாலும் குரல், நாக்கு மற்றும் தோல் போன்றவை உன்னதமான பகவான் பெற்றிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த சிருஷ்டி இங்கே படைத்திருக்கக்கூடிய இந்த பௌதீக தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர் தான் அந்த பரம்பொருள். ஈஸ் அன் அலூஃப் அப்படின்னு நம்ம வந்து பகவத்கீதையிலையும் படிச்சிருக்கோம் இல்லையா? 9th சாப்டர்ல வரும். ஸோ அவர் வந்து அவருக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தங்கள் கிடையாது. இந்த பௌதீக இயற்கைக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இதை படைத்தவர் அவரே ஆயினாலும் அதை வந்து ரட்சிக்கின்றார்.
அதை தவிர்த்து அவருக்கு இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தம் கிடையாது. அவரின்றி எதுவுமே இயங்குவதும் கிடையாது. எல்லா விதமான செயல்களிலுமே அவர் இருந்தாலுமே அவருக்கும் இங்க நடக்கக்கூடிய செயல்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவரின்றி நாம இயங்க முடியாது. அனைத்து ரூபங்களிலுமே அவர் இருக்கின்றார். ஆனால் நாம அதை செயல்படுத்தி கொண்டே போகின்றோம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த சிறு சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி நாம் இங்க இருக்கக்கூடிய பௌதிகத்தையே ஆளணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் நாம், இல்லையா? ஒவ்வொருத்தருக்குமே பதவி, பொசிஷன் இது மேலதான் நமக்கு, நான் சொல்ற மாதிரிதான் அடுத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு அதிகாரம். இது எல்லாமே இந்த அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. சோ அந்த பண்பும் பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள், இல்லையா? 8 ஜடசக்திகள்ல அகங்காரமும் ஃபால்ஸ் ஈகோவும் ஒன்று. அதனாலதான் இந்த பிரபஞ்சமே அந்த அகங்காரத்தின் பேஸ்ல தான் இந்த பிரபஞ்சமே படைக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம லாஸ்ட் சாப்டர்ல அதுதான் நம்ம வாசிச்சுட்டே வரோம், இல்லையா? ஃபால்ஸ் ஈகோ வச்சுதான் இது எல்லாமே, இந்த ரூபமே மூல பொருள் அகங்காரம் தான். சோ பகவானின் ரூபம் ஜட படைப்பிற்கும் மேலானதாக இருப்பதால் அவருடைய குரல், அதாவது குரல், அதுக்கப்புறம் நாக்கு மற்றும் தோல் போன்றவற்றினுடைய உதவியால் தான் நாம் இங்கு என்னென்ன படைக்கப்படுகின்றது என்றால், பல ஐஸ்வர்யங்களாக இருக்கக்கூடிய சப்தம் என்பது நம்ம பேசக்கூடிய அந்த சப்தமும் படைக்கப்படுகின்றது. அதே மாதிரி மற்ற 6 அடுக்குகள் வேத மந்திரங்கள், காயத்ரியிலிருந்து 7 விதமான மந்திரங்களும் படைக்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நாக்கு நாக்கிலிருந்து தான் இங்க உணவுப் பொருட்கள் அனைத்துமே படைக்கப்படுகின்றது. இந்த 3ஐயும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ பௌதிக குரல் அல்லது உணவை உட்கொள்வதற்கான சக்தி ஆரம்பத்திலிருந்து பகவானிடம் தான் உற்பத்தி செய்யப்பட்டது, இல்லையா? நாம ஒண்ணு சாப்பிடுறோம், உள்ளுக்குள்ள போய் ஜீரணமாகக்கூடிய அந்த இடத்துலயும் பரமாத்மா இருக்கார், இல்லையா? அன்னமயா, அந்த ரூபத்துல பகவான் இருக்கின்றார். நம்ம வயிற்றுக்குள் செல்லக்கூடிய இங்க நாம உணவை நல்லா சீவ் பண்ணி விழுங்குறோம், இல்லையா? நல்ல மென்னு அதுக்கப்புறம் முழுங்குகின்றோம். அந்த மென்னு முழுங்கின பிறகு வயிற்றுக்குள்ள சென்ற பிறகு இன்னும் ஃபைன் டியூனிங், அதுல இருந்து எடுக்கக்கூடிய எனர்ஜி தான் நம்ம உடல் முழுவதுமே பரவுகின்றது. சோ அந்த ஜீரணிக்கக்கூடிய அந்த சக்தி அக்னி ஜுவாலையில இருக்கக்கூடியவர், அந்த சொரூபமும் அந்த பரமாத்மா தான். ஆனந்தமய அன்னமய ரூபத்தில் இருப்பவரும் அவர்தான் என்பதை நாம படிச்சிருக்கோம். அதாவது 13வது அத்தியாயத்துல நாம 5 விதமான நிலைகளை பற்றி நாம படிச்சிருக்கோம், இல்லையா? பிராணமயா, அன்னமயா, அதுக்கப்புறம் ஞானமயா, விஞ்ஞானமயா, அதுக்கப்புறம் ஆனந்தமயா. இந்த 5 நிலைகளில் பகவான் இருக்கின்றார் இந்த உடலோட அப்படிங்கிறது நாம காண்கின்றோம். எப்பொழுது இந்த உயிர்வாழி 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்று தன்னுடைய திங்கிங் எபிலிட்டி, இல்லையா, ஃபீல் பண்றது, ஆசைப்படுதல், இந்த 3 குணங்களுமே நிர்குணமான தன்மையில் தன்னுடைய செயல்பாடை அமைத்து கொள்கிறதோ அப்பொழுது அது ஆனந்தமய ரூபத்தை பகவானை அந்த ரூபத்தில் தரிசிக்கிறதுக்கான நிலையை அடைகின்றது. அது ஆனந்தமயா. அது வரைக்குமே அவன் விஞ்ஞானமயா. 3 குணங்களோடு இருந்தால் அவன் அதாவது ஞானமயத்தில் இருக்கான். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது விஞ்ஞானமயம், ஆனந்தமயத்தை அவன் அடைகின்றான். அதே மாதிரி பிராணமயா, நாம் எல்லாருமே பேசிக் குவாலிட்டி இந்த 2 அன்னமயா ஞானமயா இல்லாத யாருமே கிடையாது. அதை பற்றி ஞானம் நமக்கு புரியவில்லை என்றாலும் சுவாசமின்றி நம்மளால் இந்த பிரபஞ்சத்தில் வாழ முடியாது, உணவின்றி இந்த பிரபஞ்சத்தில் நாம வாழவும் முடியாது. இந்த 2 நிலைகளையுமே அந்த பரமாத்மாவை நாம் காண்கின்றோம். ஜட உலகில் உள்ள நிழலை போன்று பல வகைப்பட்ட தோற்றங்களை ஆன்மீக உலகத்தில், ஆன்மீக தோற்றத்தில் முழுமையாக காட்சி கழிக்கின்றன. ஏற்கனவே நாம் படிச்சிருக்கிற பிரகாரம் இந்த பிரபஞ்சத்துல நாம் எதையெல்லாம் காண்கின்றோமோ அது ஆன்மீக உலகத்தினுடைய பிம்பம் தான். அதாவது புருஷோத்தம யோகத்துல கூட அந்த ஆலமரத்தை நாம அங்கே மேலுலகத்தில் இருக்கக்கூடிய ஆலமரத்தினுடைய தலைகீழான அதாவது பிம்பத்தை தான் நாம் இங்கே கண்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை படிச்சிருக்கோம். சோ அனைத்துமே அங்க என்ன இருக்கோ அதனுடைய பிம்பமாகத்தான் இங்கே பிம்பம் எப்பொழுதுமே உண்மையானது கிடையாது, இல்லையா? ரிஃப்ளெக்ஷன். இப்ப நாம கூட கண்ணாடியில போய் நம்மளுடைய உருவத்தை பார்க்கின்றோம். எது வரைக்கும் நம்ம நின்று அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கோமோ அது வரைக்கும் நம்ம பிம்பம் அதுல தெரியும். அதுவும் கண்ணாடி கிளியரா இருக்கணும், இல்லை என்றால் நம்மளுடைய உருவம் அதுல பதியாது கிளியரா. சோ அதனால் நாமளும் நகர்ந்தால் அந்த பிம்பமும் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றது. பிம்பம் என்பது நித்தியமற்ற தன்மை, அதுதான் இந்த பௌதீக இயற்கை. நித்தியமாக இருக்கக்கூடியது இந்த ரூபம், அது ஆன்மீக இயற்கைக்கு சம்பந்தம். இது ஓமையாக எடுத்துக்கணும்.
அதனால இந்த உடல் நித்தியமானது ஆன்மீகத்துக்குன்னு நினைக்க கூடாது, தவறான ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. ஸோ நாம வந்து எக்ஸாம்பிளா தான் அந்த உமையை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எப்படி ஒரு மிரர் பார்த்தாக்கா கண்ணாடியை பார்க்கும் பொழுது நம்மளுடைய பிம்பம் பிரதிபலிக்கின்றதோ அதே போன்று அந்த பிம்பம் தான் இந்த பௌதிக இயற்கை, இந்த நிஜமான உடல் தான் ஆன்மீக இயற்கை. அனைத்துமே அங்கே உண்மையாக இருக்கவை. இங்கே இருக்கிறது எல்லாமே அதாவது நமக்கு மாயை அப்படிங்கிறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். ஸோ பகவானின் ஜட உலகில் நிழலை போன்ற பல வகைப்பட்ட தோற்றங்கள் ஆன்மீக உலகில் ஆன்மீக தோற்றத்தில் முழுமையாக காட்சி ஃபுல்லா நமக்கு அங்க பார்க்க முடியும். பௌதிக செயல்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் கலங்கப்பட்டுள்ளன இல்லையா? ஒவ்வொரு உயிர் வாழியுமே ஏதர் தமஸ், ரஜஸ் ஆர் சத்வம், இந்த 3 குணத்துல ஏதோ ஒண்ணுத்துல வந்து கட்டுப்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் ஆன்மீக உலகில் உள்ள சக்திகள் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதால் அவை தூய்மையானவை ஆகின்றன. ஆன்மீக உலகத்துல 3 குணங்கள் எல்லாம் கிடையாது. இங்கேதான் 3 குணத்திற்கு அப்பாற்பட்டு சென்றால்தான் நம்ம ஆன்மீக உலகத்தை அடைய முடியும். அங்கே சதா சர்வ காலமும் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுதுதான் நாம வந்து சுத்த சத்துவ நிலைக்கு செல்கின்றோம், தூய்மைப்படுத்தப்படுகின்றோம். ஆன்மா வந்து விடுதலை அடையக்கூடிய தன்மையில இருக்கு அப்படின்றது அர்த்தம். இதுவே இரண்டிற்குள்ள வேறுபாடாகும். ஆன்மீக உலகில் அனைத்திற்கும் மேலான அனுபவிப்பாளராக பகவான் இருக்கின்றார். அங்குள்ள ஜீவராசிகள் ஹட இயற்கை குணங்களின் கலங்கங்களால் பாதிப்படையாமல், அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய குணங்களுடைய கலங்கம் அங்க இருப்பதே கிடையாது. 3 குணங்களுக்கு மேல சென்றால் மட்டும்தான் அங்க என்ட்ரியே. பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். ஆன்மீக உலகில் செயல்கள் ஜட உலக கலங்கங்களில் சிறிதும் இல்லாதவையாகும் இல்லையா? அங்கே செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகளே வேறு. இங்கே நாம வந்து நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக வந்து நிறைய செயல்கள்ல ஈடுபடுறோம். அதை ஈடுபடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சா கூட we will be born to do that. ஏனென்றால் இந்த சிருஷ்டியே இந்த 3 குணங்களால் ஆனது. நாம் எந்த குணத்திற்கு ஐக்கியமாக இருக்கின்றோமோ அந்த குணாதிசயத்திற்கு ஏற்றவாறு நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து அமைந்து விடுகின்றன. எப்பொழுது நாம வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிர்குண தன்மையில் செல்கின்றோமோ அப்பொழுது நாம வந்து அந்த நிலை கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சத்திலே வாழும் பொழுதே நாம வந்து விடுதலை பெற்ற ஆத்மாவாக வாழ்கின்றோம். தன்னிலேயே திருப்தி உற்று அதிலேயே மனநிறைவு பெற்று எதையுமே வந்து இந்த பிரபஞ்ச அகர்மா கூடிய குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஒருவரால் பாதிப்புக்கு உள்ளாகாமலும் நாம் இன்னொருத்தரை பாதிப்பு ஆக்காமலும் இந்த மாதிரி யாருக்கும் தொந்தரவு செய்யாமல், இன்னொருத்தர் தொந்தரவு செய்தாலும் அதை தொந்தரவாக ஏற்றுக்கொள்ளாமல் ஸ்வீகரிக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பக்குவ நிலை, நண்பனையும் விரோதியையும் ஒருபோல காணக்கூடிய தன்மை, நம்ம 4th சாப்டர்ல படிச்ச மாதிரி கற்றறிந்த பிராமணர், அதுக்கப்புறம் வந்து சத்திரியர், அதுக்கப்புறம் வந்து யானை, நாயை தின்பவன், எல்லாரையுமே ஒருபோல பார்க்கக்கூடிய அந்த உத்தமமான பக்தியில் நிலை பெற்றவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில், அதாவது எக்ஸாம்பிள் ஆச்சாரியா, குரு, எல்லாருமே அந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள் தான். அவர்கள் இங்கே வாழும் பொழுதே விடுதலை அடைய தன்மையை அனுபவித்தவர்கள். தே ஆர் இன் த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் ஆஃப் த சோல். நாம் எல்லாருமே கண்டிஷனல் பொசிஷன்ல தான் இருக்கோம். கட்டுண்ட நிலையில் இருக்கும் அவர்கள் விடுதலை அடைந்த நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் ஆன்மீக படித்தரத்தில் உருவமற்ற சூன்யவாதம் என்ற கேள்விக்கே இடம் கிடையாது. அங்கே நமக்கு ஆன்மாவுக்கு ரூபம் உண்டு. அந்த இடத்துல வந்து ரூபமற்ற நிலை என்பது எதுவுமே கிடையாது. பக்தி தொண்டு நாரத பஞ்சாத்திரத்தில் பின்வருமாறு விளக்கப்பட்டிருக்கின்றது. நாரத பஞ்சாத்திரத்துல டிவோஷனல் சர்வீஸை பத்தி இன்னருக்கு இந்த 2 ஸ்லோக வரிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஹர்வோ பாதி வினிர்முக்தாம் தத் பிரதேவேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ கேசவனம் பக்திர் உச்சதே. அதாவது ஆரம்பத்தில் பகவானுடைய புலன்களிலிருந்தே எல்லா புலன்களும் உண்டாக்கப்படுவதால் நமக்கு அதனால்தான் பகவானுக்கு ரிஷிகேஷா என்ற நாமம் உண்டு. புலன்களுக்கு அதிபதி அவர்தான் என்று சொல்கின்றோம். எவ்வாறு என்றால் ஒவ்வொரு புலனுமே அவரிடம் இருந்துதான் தோன்றுகின்றது என்பதை நாம படிச்சுட்டே வரும். இஸ் த ரூட். அவரிடம், அதாவது ஆணிவேர் அச்சாணி எது இருக்குன்னாக்கா அவருடையதுதான். அவருடைய புலன்கள் தான் நம்முடைய புலன்களை உற்பத்தி செய்கின்றது என்பதை நாம இங்கே காண்கின்றோம். ஜட உலகை சேர்ந்த புலன்களின் செயல்களை பக்தி தண்டு முறையால் நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். அழகான வரி இது. இந்த புலன்களை, எப்படிப்பட்ட புலன்களை தந்தவர் அந்த பரம்பொருள் தான். அவருக்கு நாம நன்றி செலுத்தணும்னாக்கா கிராட்டிடியூட். யாரிடத்திலும் எந்த ஒரு சகாயத்தை பெற்றாலும் அதற்கு நாம ஒரு
மனசுல வந்து அவர்களுக்கான வந்து சமர்ப்பணத்தையோ இல்லை அவர்களுக்கு திரும்பி மரியாதை வழங்க வேண்டிய அந்த குவாலிட்டியை வந்து நாம வந்து எப்பொழுதுமே வந்து எடுத்துட்டு வரணும். ஸோ பெறுகின்றோம் என்றால் ஒன்லி ரிசீவிங்லே இருக்கக்கூடாது. எதை கொடுத்தாலும் நம்ம வாங்கிட்டே இருக்கக்கூடாது. பகவான் கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும். எந்த பிற தேவர்களிடத்திலும் நாம் நிறைய கேட்கறது தேவர்களிடத்துலதான். தட் இஸ் த ராங் வே இல்லையா? ஸோ இந்த கடவுளை கும்பிட்டா இது வரும், இந்த கடவுளை கும்பிட்டா இது வரும்னு சொல்லிட்டு நம்ம அதை போய் அவங்க கிட்டையும் பக்தி செய்யறது கிடையாது. நாம போய் அவங்க கிட்ட ஒன்லி பிசினஸ் டீலிங்ஸ் தான். நான் இது எனக்கு கொடுத்தேன்னா நான் இது செய்யறேன் அப்படிங்கிற அந்த கோட்பாடுல தான் நாம இத்தனை நாட்களுமே வாழ்ந்து இருக்கின்றோம். ஸோ அட்லீஸ்ட் இனிமேலாவது நம்ம அந்த செயல்பாடில் இருக்கக்கூடாது. ஸோ இங்க நாம் எதையுமே செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தி ஒன்னே நம்ம செய்யணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து செய்து பலன்களை அவர் பாதங்களில் சமர்ப்பிக்கணும். அவர் எது கொடுக்கிறாரோ அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வரவழைச்சுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்த ஒரு மனிதன் கண்டிப்பாக வந்து அவன் விடுதலை அடைந்த தன்மையை இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே அவன் அடைகின்றான். சோ இது அவங்கதான் ஆச்சாரியா குரு என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகள். இதன் மூலமாக வாழ்வின் பூர்ணத்துவத்தை அடைந்து விடலாம். அதுதான், அதாவது அட்டைனிங் த லோட்டஸ் ஃபீஸ் ஷெல்டர். அவருடைய ஷெல்டர் கீழே நம்மளால போய் சேர முடியும். பௌதீக எண்ணத்திலிருந்து விடுதலை அடையும் நிலையே தூய்மை அடையும் முறையின் ஆரம்பமாகும். அழகான வரி இது. எஸ், பௌதீகத்தின் மேல் நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாட்டை நாம கட் பண்ணி தூரமாக எரிய வேண்டும். ஈடுபாடு தேவையில்லை, பற்று தேவையில்லை. கடமையாக ஏற்று செய். அதன் மேல் பற்று கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. எதுவுமே நித்தியமற்ற தன்மையில நம்ம எதற்கு பற்று கொள்வது? அதற்கு டைம் வேஸ்ட் பண்றது, அதுக்கு திங்கிங் பண்றது. அந்த யோசனையை வந்து நம்ம 10 தடவை மகாமந்திரம் செய்வதற்கு நாம் உபயோகப்படுத்தலாம் இல்லையா? தேவையற்ற யோசனைக்கு நாம ஒரு நாள் முழுவது கூட நம்ம செலவு செய்கின்றோம். ஆனால் தேவையான மகாமந்திரத்தை சொல்வதற்கு நாம வந்து அது வந்து நம்மளால முடியறது கிடையாது. அதற்கான டைம் நம்மளால ஒதுக்குறதுக்கு நமக்கு டைமே கிடையாது ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த எல்லா உயிர்வாழிகளுமே இந்த பிரபஞ்சத்துல இயங்கி கொண்டிருக்கின்றோம். வெறுமனே பௌதீக முன்னேற்றம், அதிலேதான் நம்மளுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. முன்னேற்றம் என்பது நாம நோக்கம் கொள்ளக்கூடாது. முன்னேற்றம் என்பது பகவான் நமக்கு அருள வேண்டும். இங்கே கருவியாக மட்டும்தான் நாம் அந்த செயலில் ஈடுபட வேண்டும். we should endure it. நம்ம அதை வந்து செயல்படுத்த வேண்டிய, அதை நம்ம ஆசைப்படணும். அதை வந்து அதாவது செயலை செய்யணும். பகவான் இதை கொடுத்திருக்கார், இது நம்ம கடமை அப்படின்னு நினைச்சுண்டு நம்ம செய்யணும். அவ்வளவுதானே தவிர அந்த பலன்களை நாம வந்து ஆசை கொள்ளக்கூடாது. ஸோ அதன் டார்கெட்டை, பௌதிகத்தில் இருக்கக்கூடிய டார்கெட் எல்லாம் நம்ம ஈஸியா வைக்கிறோம். ஆன்மீகத்திற்கான டார்கெட் இலக்கு எப்பயாவது நம்ம நிர்ணயிச்சிருக்கோமா? நம்ம பக்தி சேவையில இப்படி போகணும், அப்படி போகணும், இத்தனை நாட்கள்ல நாம வந்து இவ்வாறு நம்ம வந்து முன்னேறிட்டே போகணும், இன்னைக்கு 4 ரவுண்ட்ஸ் பண்றோம், ஆஃப்டர் 2-3 months நம்ம ஒரு 6 ரவுண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனசுல நம்ம ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தின் மீது நம்ம ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டும். பௌதீக செயல்கள் மீது ஆசையை நான் வளர்த்து கொள்ளாது. இன்னைக்கு நான் இந்த கட்டடம் கட்டுறேன், இன்னொரு 4 வருஷம் கழிச்சு இன்னொரு கட்டடம் இதே மாதிரி கட்டணும், அந்த மாதிரி யோசனைகள் எல்லாமே தூரமாக விளக்கணும். பகவான் நமக்கு இன்னைக்கு இதை கட்டுறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார், செய்துட்டு இருக்கோம். நாளைக்கு அவர் என்ன கொடுப்பாரோ அதை நம்ம செய்யலாம். அப்படிதான் ஒரு பூஜை கூட நம்ம செய்கின்றோம் என்றால், இன்னைக்கு பகவான் எனக்கு பிராப்தம் கொடுத்திருக்கார், நாம ப்ரே பண்ணிக்கணும், பகவானே இதை செய்வதற்கு நீயே எனக்கு பிராப்தம் கொடுக்கணும் அடுத்த முறை, எப்பொழுது எங்கே எல்லாம் அது உன் கையில் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு வீட்டுல நம்ம எந்த இயர்லி ஒன்ஸ் கூட சில பேர் வந்து they will have that சத்யநாராயண பூஜை வந்து இந்த ஒரு வருஷத்துக்கும் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. எஸ், அது நாம நிர்ணயிக்க முடியாது. ஒரு பூஜையை செய்யறது எல்லாமே பகவானுடைய அருள். அவர் வந்து அதை நமக்கு வழி நடத்தணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம பிரார்த்தனை வைக்கணும். அதை தவிர்த்து நம்ம கையில எதுவுமே கிடையாது இங்க. சோ ஏதேனும் ஒன்று, அதாவது நம்ம ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னுடைய சொந்த சேவையில் அல்லது குடும்பம், சமூகம், தேசம் போன்ற ஏதேனும் ஒரு சேவையில் ஈடுபட்டுள்ளான். நம்ம செய்யாம இருக்கோமா, செயல்படாம இருக்கோமா? கண்டிப்பா கிடையாது. பாகவதம் முடிச்ச உடனே போய் நம்ம வந்து டிஃபன் பண்ணணும், பிள்ளைகளுக்கு பேக் பண்ணணும், இது எல்லாமே நாம கூட செய்யறோம் இல்லையா? அதே மாதிரிதான் இதையெல்லாம் தவிர்க்கவே முடியாது, தவிர்க்க முடியாத கடமைகள் தான் இது. ஆனால் அதை அனைத்துமே பகவானின் தொண்டாக நினைத்து நாம செய்யணும். இந்த ஜென்மத்துக்கு எனக்கு இந்த செயல்பாடு கொடுத்திருக்கீங்க அப்படின்னு, இதெல்லாம் உங்களுடைய காரியம், உணவு சமைக்கின்றேன் உங்களுக்காக தான் அப்படின்னு நினைச்சுட்டு சமைச்சீங்கன்னாக்கா you will find that உங்களுக்குள்ளேயே நிறைவு கண்டிப்பாக ஏற்படும். ஆனா வீட்டுல இருக்கவங்களுக்காக நம்ம சமைச்சோம்னா கண்டிப்பாக அதுல முழுமையான தன்மையை நம்மளால உணரவே முடியாது. அந்த சாட்டிஸ்பாக்சன் உங்களால வந்து ஃபீல் பண்ண முடியாது. எஸ், நம்ம கடமை செய்கின்றோம், பேக் பண்றோம், அனுப்புறோம்ன்ற மாதிரி தான் இருக்குமே ஒழிய
நம்ம வந்து கடவுளுக்காக செய்கின்றோம் என்று செய்யும் பொழுது மன நிறைவு ஏற்படுகின்றது. அதுல ஏற்படக்கூடிய அந்த டேஸ்டே வந்து டிஃபரெண்டா இருக்கும். இதை நீங்க எல்லாருமே ஒரு வாட்டி செய்து பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆங்க, யூ வில் பி ஏபிள் டு ஃபீல் தட். ஸோ பௌதிக பற்றுக்களை ஏஜ் ஆக ஆக நமக்கு வந்து சமையல் செய்யறது மேல ஈடுபாடு வராது. எல்லா பெண்களுக்குமே இது இருக்கக்கூடிய ஒரு இதுதான். ஏன்னா சிறு வயதுலேருந்தே செஞ்சுட்டே வந்துட்டே இருக்கோம் இல்லையா. வி ஆர் ஆல்சோ கெட்டிங் டயர்ட். அந்த ஈடுபாடு வந்து குறைய குறைய ஆரம்பிக்கின்றது. இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸா கூட நான் சொல்றேன் நான். ஸோ அந்த ஈடுபாடு வந்து குறைய குறைய இது மேல இவ்வளவு சமைக்கணுமா, அதாவது இவ்வளவு வெரைட்டி நமக்கு தேவையில்லையே, போருமே ஒரு சாம்பார் ஒரு பொரியல் அப்படிங்கிற ஒரு மனசு கூட நமக்கு வரும். ஆனா அதே நீங்க கடவுளுக்காக செய்யும் பொழுது இன்னொன்னு ஏதாவது வைக்கலாமா, பகவானுக்கு இதை செய்யலாமா அப்படிங்கிற அந்த மனசு உங்களால ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால பிரசாதத்திலிருந்து வீட்டுல நீங்க துவங்குங்க. கண்டிப்பா வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து நிலையுமே உங்களால எதிர்கொள்ள முடியும். அனைத்து சங்கடங்களே இருந்தாலுமே அது சங்கடமாகவே உங்களுக்கு தோன்றாது. அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலை உங்களுக்கு மாத்திரம் இல்ல, அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிப்பவர்களுக்கும் கண்டிப்பாக வரும். அதனால இதை வந்து வீட்டுல நமக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்றால் கண்டிப்பாக பிரசாதம் என்பதை செய்து பகவானுக்கு நம்ம வந்து படைக்க வேண்டும். பௌதிக பற்றுக்களை பகவானின் தொண்டிற்கு மாற்றி விடலாம். எஸ், மாற்ற வேண்டும். உணவு சமைக்கின்றோம் என்றால் அது பகவானுக்காக சமைக்கின்றோம். ஒரு செயல் வந்து நாம் இன்னைக்கு ஆபீஸ்ல போய் வேலை செய்கின்றோம் என்றால் இது எல்லாமே பகவானே, இது எனக்கு நீ கொடுத்தது, எனக்கு தெரியாது, இதனுடைய நன்மை தீமை எதுவுமே தெரியாது, என்னை வழி நடத்துபவன் நீதான், இதனால எல்லாருக்கும் நன்மைகள் விளையட்டும் நினைச்சிட்டு அந்த குட் இன்டென்ஷனோட நம்மளுடைய செயல்பாடுகளை நாம வந்து ஆரம்பித்தால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து நன்மைகள் அடைவார்கள். நமக்கும் வந்து பகவான் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். எல்லாமே வந்து பரோபகாரத்திலிருந்து தான் நாம துவங்க வேண்டும். ஆனால் நம்மளுடைய சுயநலத்தோடு துவங்கினால் அதுல என்றைக்குமே வந்து நம்மளால வந்து நிம்மதியை அடைய முடியாது. சோ இதனால் ஜட பற்றிலிருந்து விடுபடுவதற்காக சிகிச்சை தானாகவே துவங்கி விடுகின்றது இல்லையா. சோ சத்தியவதி அவள் பீஷ்மருக்கு வந்து அந்த ஸ்தானத்தை அவள் விட்டு கொடுத்திருந்தால் இவ்வளவு பெரிய மகாபாரத போரே வந்திருக்காது இல்லையா. அங்கே அவளுடைய அதாவது பொசிஷன், அவளுக்கு இருந்த ஆசை தன்னுடைய நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும், தன் பிள்ளைகள் தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசையை வளர்த்து கொண்டார். அங்கே சுயநலத்தை அவள் கொண்டு வந்ததால் தான் இவ்வளவு பெரிய மகாபாரத ஸ்டோரியே வந்தது. அப்பவே பீஷ்மன் தர்மத்தை அறிந்தவன், நல்ல நல்ல மனிதன் என்பது அவளுக்கு தெரிந்தாலும் அவள் ஏற்றுக்கொள்ளவில்லை இல்லையா. அங்கே பேராசை என்பது குடிக்கொண்டிருந்தது. சோ நாம் எப்பொழுதுமே இந்த உலக நன்மைக்காக தான் நாம நினைக்கணுமே ஒழிய நம்மளுடைய ஒருவருடைய சுயநலத்திற்காக எந்த ஒரு செயலிலுமே செயல்படுத்தக்கூடாது, அது தவறு. இதனால் ஜட பற்றிலிருந்து விடுப்பதற்கு சிகிச்சை, அதாவது நமக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட் எங்க இருந்து ஆரம்பிக்கின்றது, சிரவணத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது, கீர்த்தனத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது, ஸ்மரணம், பிரசாதம், டிவோட்டி அசோசியேஷன், இத்தனையிலிருந்து தான் நமக்கு எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துல இருந்து நம்மளால ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம மனசை பக்குவப்படுத்துதுனாக்க இத்தனை காரியங்களை நாம் ஈடுபட்டு இருக்கும் பொழுதுதான். எனவே முக்தி அடைவதற்கு முறை வேறு எந்த வழிகளை விட பக்தி தொண்டின் மூலமாக சுலபமாக பெறக்கூடியதாகும் இல்லையா. எல்லாமே ஈஸியா பெற முடியும். ஐ திங்க் வள்ளித்துறை மாதாஜி நிறைய வாட்டி சொல்றாங்க, நான் இந்த யோக பயிற்சி செய்யறேன், அதை செய்யறேன், எல்லாமே செய்யறேன்றாங்க. எஸ், அது எல்லாமே வந்து உடல் ஆர்கன்ஸுக்கு தான் வந்து ஹெல்த்தியா வச்சுக்க முடியுமே, மனசை வந்து ஆரோக்கியமாக நமக்கு வழங்காது. ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அந்த சுச்சுவேஷன் மட்டும்தான் நம்மளால வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். எதையுமே ஃபோக்கஸ் பண்ணாம வெறுமனே பகவான் மீது பிரேம பக்தியை நம்ம வளர்த்து கொண்டால் நம்ம உடல் உள்ளுக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் மட்டும் இல்ல, வெளிப்படுத்தக்கூடிய அந்த ரூபத்திலுமே நம்ம மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்தும். சோ அதுவே நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து மேன்மையாக எடுத்து செல்லும். எப்பவுமே பக்தி என்பதுதான் சிறந்த வழி. அதை தவிர்த்து எதையுமே பக்தியில வந்து எடுத்துட்டு வந்து நிறைவு பெற்றால் மட்டுமே நம்மளால வந்து நன்மையான பாதை, அதாவது நேர்மையான பாதையில நம்மளால செல்ல முடியும். ஏனெனில் அருவத்துல வந்து கண்டிப்பாக அருவநிலையில் பற்று கொண்டுள்ளவன் பல வகையான கடுந்துன்பங்களுக்கு ஆளாக வேண்டும். அதேதான் அந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லுது. கிளேலோசோ திகதரஸ் தேசாம் அவ்யக்தாத சக்த சேதசாம் என்ற பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. 12th சாப்டரே வந்து தோன்றாத அருவத்தின் மீது வழிபடும் முறையை சிறந்ததா இல்லை தோன்றக்கூடிய ரூபத்தின் மீது வழிபடுதல் சிறந்ததா என்ற கொஸ்டின் அர்ஜுனன் வைப்பான். அப்போ வந்து பகவான சொல்வார், பக்குவ நிலை வந்து யாரால சுலபமாக அடையப்படும் என்றால் தோன்றக்கூடிய, அதாவது அந்த சச்சிதானந்த ரூபத்தில் பகவானை யார்
பக்தி செய்கின்றார்களோ அவர்களே வந்து மென்மையாக, அதாவது சீக்கிரமாக அவங்களால வந்து அந்த நிலையை அடைய முடியும், பக்குவ நிலை அடைய முடியும். ஆனால் தோன்றாத அருவத்தின் மீது பக்தி செலுத்துபவர்களால் வந்து பக்குவ நிலை அடைவது மிக மிக கடினமானது அப்படின்றது வந்து விளக்கி இருக்கின்றார். அதேதான் அந்த ஸ்லோகம். செகண்ட் ஸ்லோகம் பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. சுவாசுனாம் சா வாயோஷ் சாதன்னாசே பரமாயனே அஸ்வினோர் ஓஷதீனாம் சக்ரனோ மோத பிரமோதயோ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ ஆசோனாம் ச வாயோஸ்ச தன்னாசே பரமாயனே அஸ்வினோர் ஓஷதீனாம் ச க்ரோணோ மோத பிரமோதயோக. சர்வ எல்லா அசூனாம் வெவ்வேறு வகையான உயிர்காற்று, ச மேலும், வாயோ காற்றின், ச அன்றியும், தத் அவரது, நாசே மூக்கில், பரம ஆயனே உன்னதமான உற்பத்தி ஸ்தானத்தில், அஸ்வினோ தேவர்களான அஸ்வினி குமாரர்களின், ஓஷிதினாம் எல்லா மூலிகைகளிலும், ச அன்றியும், கிரான அவரது முகரும் சக்தி, மோத இன்பம், பிரமோதேயோ சிறப்பான விளையாட்டு. மொழிபெயர்ப்பு. அவரது நாசி துவாரங்கள் நம் சுவாசத்திற்கும் மற்ற எல்லா காற்றுகளுக்கும் பிறப்பிடங்களாகும். அவரது முகரும் சக்தி தேவர்களான அஸ்வினி குமாரர்களையும் எல்லா வகையான மருந்து மூலிகைகளையும் உண்டு பண்ணுகிறது. அவரது சுவாசம் எல்லா வகையான வாசனைகளையும் உண்டாக்குகிறது. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சர்வாசுனாம் சா வாயோஷ் சாதன்னாசே பரமாயனே அஸ்வினோர் ஓஷதீனாம் ச கிரணோ மோத பிரமோதயோ. அதாவது சர்வ அப்படின்றால் அனைத்தும், எல்லாம். அசூனாம் வெவ்வேறு வகையான உயிர்காற்று. ஸோ காற்றுக்களில் நான் மரிஷி அப்படின்னு கூட பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ உயிர்காற்று. ஸோ வெவ்வேறு வகையான உயிர்காற்றுகள் நம்ம உடல்ல எத்தனை இருக்கு? 5 இருக்கு இல்லையா. 5 வாயுக்கள்ல தான் இந்த ஆத்மா வந்து மிதந்துன்னு இருக்குன்றத வந்து நாம படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா. ஷா மேலும், வாயோ காற்றின், ஷா அன்றியும், தாத் அவரது, நாசே மூக்கில் பகவானுடைய நாசியிலிருந்து, பரம ஆயினே உன்னதமான உற்பத்தி ஸ்தானத்தில், அஸ்வினோ தேவர்களான அஸ்வினி குமாரர்களின், ஓஷதீனாம் எல்லா மூலிகைகளிலிருந்தும், சா அன்றியும், கிரான அவரது முகரும் சக்தி. நாம் எல்லாரும் கூட வந்து அதாவது ஸ்மெல் பண்றோம் இல்லையா, அந்த நுகரும் சக்தி வந்து அவருடைய நுகரும் சக்தி, மோத இன்பம், பிரமோதயோ சிறப்பான விளையாட்டு. அதாவது பகவானுடைய நாசி துவாரங்கள் நம் சுவாசத்திற்கும் மற்ற எல்லா காற்றுங்களுக்கும் பிறப்பிடங்களாகும். சோ அவருடைய நாசி துவாரங்களில் இருந்தாம் இந்த சுவாசத்திற்கான காற்று இல்லையா. மற்ற எல்லா காற்றுமே வந்து பிறப்பிடமாகின்றது. இந்த உடல்ல கூட அநேக காற்றுகள் இருக்கின்றன இல்லையா, 5 விதமான காற்றுகள். அதுலதான் ஹிருதயத்துல வந்து இந்த ஆத்மா மெதந்தன் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம வந்து செகண்ட் சாப்டர்ல படிச்சிருக்கோம். சோ அதனுடைய உற்பத்தி ஸ்தானம் எங்கே? பகவானுடைய நாசிகள். அவரது நுகரும் சக்தி, அவர் உள்ள இழுக்கும் பொழுது அந்த நுகரக்கூடிய அந்த சக்தி, தேவர்கள் ஆன அஸ்வினி குமாரர்களும் எல்லா வகையான மருந்து மூளைகளும் உண்டு பண்ணுகின்றன. அதாவது உட்சுவாசம் வெளி சுவாசம் இது எல்லாமே நமக்கு இருக்கிற மாதிரிதான் பகவானுக்கு உண்டு. சோ அவர் சுவாசிக்கக்கூடிய அந்த நிலையில்தான் தேவர்கள் அஸ்வினி குமாரர்கள் வேறு யாரும் இல்லை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மெடிசினல் ட்ரீட்மெண்ட் எல்லாமே அஸ்வினி குமாரர்கள் கீழே தான் அவர் இருக்கிறதே. எல்லா வகையான மருந்து மூளைகளும் அவர்களிடமிருந்து தான் தோன்றுகின்றது இல்லையா. சோ உண்டு பண்ணுகின்றன. அவரது சுவாசம் எல்லா வகையான வாசனைகளையுமே உண்டாக்குகின்றது இல்லையா. அவருடைய சுவாசம், உட்சுவாசம் வெளி சுவாசம், அனைத்து விதமான வகையான வாசனைகள், ஸ்மெல், அதாவது நறுமணம் துர்மணம் எல்லாமே உண்டு பண்ணுகின்றது வந்து அவருடைய சுவாசத்தினால்தான். சோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரம்.